வணக்கம், வெல்கம் டு அம்மா மகள் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீ கடை போண்டாங்க. ரவை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராகிட்டு டீ கடை போண்டா பண்ணியாச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்குலாம் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராகிட்டு பண்ணியாச்சுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்காங்க. இந்த கப்புக்கு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அரை கப்பு தான், ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு தண்ணி தான் ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம், 10 நிமிஷம் ஊறினா போதும். வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டுறது நேரத்துக்கு ஊறிடுங்க. இந்த மாதிரி பற்றி அமைக்கி நல்லா மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். மெதுவோட பக்குவத்துக்கு வரணுங்க. நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுல வெங்காயம் எல்லாத்தையும் போடும்போது தண்ணி உரி வரும். எல்லாம் பிசைஞ்சு பார்த்துட்டு தண்ணி காணலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி தொளிச்சு வருவங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. பச்சை மிளகாய், ஒரு மிளகாய், 2 வெங்காயங்க. இதை வந்து நீங்கள் மெதுவோட மாதிரியும் தட்டி போடலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை இலை, இஞ்சிங்க. மைதா மாவு, ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு, 1 ஸ்பூன் ஜீரகம், உப்பு, மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. ரவை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கணும். அது வரையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு சோடா போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சளவு போட்டால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா வாரிடும். அதனால் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இந்த ரவை கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு சோடா ஆட் பண்ணணுங்க. தண்ணி கரெக்டாக இருக்குது எனக்கு. இங்கே தண்ணி காணலைன்னா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பேச இழகிருங்க. பாருங்க, மெதுவோட பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன், போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணியாவது எண்ணெயாவது கையில் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம இப்படி கோரி போடணுங்க. டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் கடலை மாவு வேணாலும் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பால் மாதிரி போடுங்க. நல்லா அழகாக கிடைக்குங்க உங்களுக்கு. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா நின்று வேகும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நம்ம பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. திருப்பி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நின்று வேகுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ள ரவையெல்லாம் நல்லா வெந்து வந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராகிட்டு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் அடங்கிடுங்க. மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு நம்ம ரவை வடை போண்டா பண்ணியாச்சுங்க. ரவை போண்டா டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.